இந்த கண்ட்ரோல்டு டயட்ல இருந்தோம்னா நமக்கு அடுத்து ஒரு ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் அலர்ஜியை நம்மளோட நிறுத்திடலாம். சைனஸ் எக்ஸ்ரேல 2 பக்கமே நீர் இருக்குது. ஸோ அலர்ஜினால சைனஸ்குள்ள நீர் சேர்ந்துருக்குங்கிறது தான் இப்போ நான் உங்களுடைய டிசீஸ்ங்கிறது. அதான் அலர்ஜிக்குள்ள சார்ட்டு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கல்ல, என்னென்ன ஆகலாம் இந்த கட்டுப்படுத்தணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட வேண்டியதான். ஆமாம், ஏன்னா இது நம்ம அந்த ஏஜ்லாம் உங்களுக்கு பார் ஆயிடுச்சு. ஆக்சுவலி அந்த இம்யூனிட்டி மெச்சூர் ஆகிற ஏஜ் வந்து ஒரு ஒரு 25-26 அந்த ஏஜ். பட் இருந்தாலும் நம்ம தொந்தரவு இல்லாமல் இருக்கலாம். அதில் நம்ம வந்து இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நமக்கு போகாமல் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சைனஸ்ங்கிறது அலர்ஜி வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது. இது அடுத்து இதை கவனிக்காமல் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் ஆகாரங்களில் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆனவுடனே இன்னும் நல்லா ஆயிடுச்சுல நம்ம எல்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். அடுத்த ஸ்டேஜ் பிராங்கைட்டிஸ் ஆகலாம், சில பேருக்கு வீசிங்கும் ஆகிடும். உங்களுக்கு ஃபேமிலியில் யாருக்கும் இல்லை, அதனால் நம்ம அதுக்கு போகாமல் பார்த்துக்கலாம். நம்ம செய்கிற நம்ம அந்த கண்ட்ரோல்டு டயட்டில் இருந்தோம்னா நமக்கு அடுத்து ஒரு ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் அலர்ஜியை நம்மளோட நிறுத்திடலாம். நம்ம கரெக்டாக இருந்தோம்னா நம்மளோட ஜென்ரேஷனுக்கு வந்து வரக்கூடியதை நம்ம தடுக்கலாம்.